வந்து நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு போகிறாங்க, போயிட்டு உடனே ரிட்டர்ன் ஆகுற மாதிரி இருக்குது. போன உடனே வேலை இப்போ கிடைக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க, அங்கே போனால் வேலை அமையாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்னு நினச்சா கூட ஒரு சரியான வீடு நிலம் அமையாமல் இன்னுமே சரியாக கொடுப்பனே எங்களுக்கு அமையலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து என்னன்னா, நம்மளுடைய புதன் கிரகம் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது வந்து சரியான இடத்தில் இல்லாதப்போ இந்த ப்ராப்ளம்லாம் வரும். அதாவது சுக்கிரன் வந்து வீடே சம்பந்தமானது. வீடு, சுக்கிரன், சந்திரன், புதன் இதெல்லாமே இந்த அமைப்புகள் வந்து சரியான அமைப்பில் இல்லாதவங்களுக்கு தான் இந்த வீடு வாகனம், வெளிநாட்டு பயணம் இதெல்லாமே போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகி ஒண்ணுமே இல்லாமல் யூஸ் இல்லாமல் வர்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப தடையாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, ரொம்ப சிம்பிளானது பவளமல்லி எடுத்துக்கோங்க. பவளமல்லி வந்து சுக்கிரனுடைய அம்சமாக எடுத்துக்கிறோம். அந்த பவளமல்லியை வந்து யாருக்குன்னா திருவோண நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் யாருக்கு இது அர்ச்சனை பண்ணணும்னா நம்மளுடைய பெருமாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். பெருமாளுங்கிறது புதனுடையது. பவளமல்லி சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையில், அதாவது ரிஷப ராசிக்கும் சந்திரனுக்கும் இடையில் இருப்பவர் புதன். அந்த சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட புதனை நீங்க சரி பண்ணீங்கன்னா, அந்த பெருமாளை சரி பண்ணீங்கன்னா இது ரெண்டும் சரியாக, வீடும் சரியாக அமையும், பயணங்களும் சரியாக அமையும். இந்த ரெண்டுக்குள்ள இதையும் நீங்க சரி பண்ணணும்னா, சந்திரன்கிற இதை வந்து பவளமல்லிய வந்து திருவோண நட்சத்திரம், அதாவது சந்திரன் நட்சத்திரத்தை வந்து சுக்கிரனுடைய பூவையும் சந்திரனுடைய நட்சத்திரத்தையும் பெருமாளுக்கு நம்ம வந்து பண்றோம். இந்த மூன்றும் அப்போ உங்களுக்கு பரிகாரத்துக்கு சரியா வந்துடும். இந்த மூன்றையும் லிங்க் பண்ணீங்கன்னா வீடு வாகனங்கள் அமைவது மட்டும் இல்லாமல் வெளிநாடு பயணங்கள் நன்றாக அமையும். தொழில் கூட உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏற்கனவே புதன் சந்திரன் தொழிலுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன், அது கூட சிறப்பாக அமையும். அப்போ திருவோண நட்சத்திரம் எப்போ வருதுன்னு பாருங்க. அந்த சமயத்துல பெருமாளுக்கு வந்து பவளமல்லியை வாங்கி அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வீடு வாகனம் பெருமாளுடைய அனுகிரகமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.